டேய், இந்த காட்டுல என் பேரை கேட்டா எல்லாரும் நடுங்குவாங்கடா. இந்த காட்டுக்கு ராஜாவே நான் தான்டா. டேய் மாப்பிள்ள, உன் ஸ்டைலே தனிடா. அதெல்லாம் பிறவிலே வந்துடுறா மாப்பிள்ள. டேய், நான் வர்ற சத்தம் கேட்டாலே பயலுலாம் பதறுவாங்கிடா. ஐயோ, என்ன பார்த்தா விடவே மாட்டானே. டேய் மாப்பிள்ள, ரெடியாடா? டேய் மாப்பிள்ள, இன்னைக்கு பண்ண போற சம்பவத்துல இந்த காடே நம்மளை பார்த்து அலறணும், அந்த மாதிரி பண்ணணும். மாப்பிள்ள ஏதோடா, நம்ம இன்னைக்கு ஒரு புடி புடிச்சாச்சு. டேய் மாப்பிள்ள, நம்ம வேட்டை என்னைக்கு நான் நல்லா இல்லாம போச்சு. நம்ம எப்பயுமே தனி இதுதான் மாப்பிள்ள. நான் தான் என்னை ஆட்ட இன்னொருத்தன் பிறந்துதான் வரணும். மாப்பிள்ள நீ தான்டா இங்க, வேற யாருமே உன்னை அடிச்சுக்க முடியாதுடா மாப்பிள்ள. நம்ம தான் இங்க. டேய் மாப்பிள்ள, இன்னும் கொஞ்ச நேரம் சுத்திட்டு போமாடா. டேய் மாப்பிள்ள, நம்மள யார கேப்பா? நம்ம இன்னும் எவ்வளவு நேரம்னா சுத்துவோம்டா. எல்லாரும் கேட்டுவோங்க, எனக்கு கல்யாணம். எல்லாரும் மறக்காம வந்து என்னை வாழ்த்திட்டு போங்க. டேய், நம்ம தூரத்திலே நிக்கலாம்டா. நமக்கு எதிராக வேண்டாத வம்பு. ஆமாண்டா, அதான்டா நமக்கு நல்லது. ஐயோ, இவ்வளவு அழகா இருக்காரு, நம்ம கண்ணே பற்றும் போலயே. என்ன இருந்தாலும் எனக்கு ஏத்த மாதிரி இருக்கா. என்ன இருந்தாலும் எனக்கு ஏத்தவன் நீதான். எனக்கும் தான். இந்த நாள், இந்த நொடியில இருந்து நீதான் என் உலகம், நீதான் என் வாழ்க்கையே. தலைவா, திருமண வாழ்த்துக்கள். சரி சரி, வந்ததுக்கு எல்லாருக்கும் நன்றி. அடடா, இவனுக்கு இப்ப பக்கத்துல போறான்னு தெரியலையே. அடடா, போற பக்கம் பார்த்தா அவனுக்கு பயமே இல்ல போலயே. அடடா, ஒரு பக்கம் பயமாவே இருக்கு. என்ன பண்ணுவானே தெரியலையே. என்னடா எல்லாம் தள்ளி தள்ளி போனா, நீ என்னடா இவ்வளவு பக்கத்துல வர? அவ்வளவு திமிரா உனக்கு? எனக்கு வரணும்னு தோணுச்சு, அதான் வந்தேன். டேய், இப்ப வேணா நீ கம்பீரமான புலியா நிக்கிறான். ஆனா இனிமே நீ கல்யாணம் பண்ணிட்ட, இனிமேதான் உன் வாழ்க்கை என்ன ஆக போகுதுன்னு பாரு. டேய், நானும் புலிதான்டா. ஒரு காலத்துல கல்யாணம் பண்ண அப்புறம் பூனைய அடக்கி வாழ்ந்துட்டு இருக்கேன்டா. என்னடா இப்போ தெரிய போகுது? டேய், என்ன பார்த்து பேசுற அளவுக்கு உனக்கு தைரியம் வந்துருச்சா? அவ்வளவு திமிராய உனக்கு? டேய் டேய், நானும் பார்க்க தானடா போறேன் நீ எவ்வளவு நாள் புலியா இருக்கிறேன்னு. போடா டேய் போடா, நான் எப்பவும் புலிதான்டா. என்ன மாப்பிள்ள, கல்யாணத்துக்கு பிறகு ஒரே ஜாலியா இருக்க போல. ஏன்டா மாப்பிள்ள, எனக்கு என்னடா குறைச்சல்? நான் ஜாலியா தான்டா இருக்கேன். மாப்பிள்ள என்ன தங்கச்சி கூப்பிடுற மாதிரி இருக்கு, என்னன்னு பாத்துட்டு வா. ஐயோ, இவருக்கு இப்ப கூப்பிடுறான்னு தெரியலையே. இரு, வரேன் வரேன். ஐயோ, வெளில என்னமா வெயில் அடிக்குது. சை, அடியே, ஒருத்தன் வெளில போய் கஷ்டப்பட்டு வேட்டையாடி வந்துட்டு இருக்கேன். என்னடானா உன் இஷ்டத்துக்கு திமிரா கால் மேல கால் போட்டு உட்கார்ந்து இருக்க. ஒரு வேலையும் பார்க்காம சமையல் கூட செஞ்சு வைக்கல. உனக்கு என்ன அவ்வளவு திமிரா? நீ இப்ப என்ன பண்ணுவே ஏது பண்ணுவேன்னு தெரியாது. 10 நிமிஷத்துல எனக்கு ஒரு சூப் வரணும், அவ்வளவுதான். ஒருத்தன் இவ்வளவு நேரம் கத்தி பேசிட்டு இருக்கேன், காதல கூட வாங்காம அவ்வளவு திமிரா உட்கார்ந்து இருக்க. உனக்கு என்ன அவ்வளவு திமிரா? என்ன நீ ரொம்ப குரலை வசதி வசதி பேசிட்டு இருக்க? நீ என்ன குரலை வசதி பேசினா என்ன பெரிய இவனா நீ? நானும் ஒரு புலிதாண்டா. அது அது வந்து இப்ப நான் டேய் டேய், எங்க அப்பனும் ஒரு புலிதாண்டா. ஆனா வீட்டுல எல்லா வேலையும் எங்க அப்பா தாண்டா செய்வாரு. நீ நல்ல புருஷனா என் பேச்ச கேட்டு இருந்தா ஏழு, இல்லையா சொல்லிரு. நான் அப்படி இந்த வழியா வீட்டுக்கு போயிடுவேன்.
அப்புறம் ஒண்ணு கேட்டுக்கோ, நான் போயிட்டா இந்த காட்டுல உனக்கு சுத்தமா மரியாதையே இருக்காது. நான் போயிட்டா பொண்டாட்டிய கூட பாத்துக்க துப்பு இல்லைன்னு பேசுவாங்க. எப்படின்னு உன் வசதியை பார்த்துட்டு முடிவை சொல்லு. இப்ப நான் சொன்ன ஒரு கண்டிஷனுக்கு நீ ஓகேனா எனக்கு போய் ஒரு சூப் எடுத்துட்டு வருவியா? போறேம்மா போறேன். ஏன் இவ்வளவு கோவப்படுற? உனக்கு சூப்பு தானே வேணும். இதோ 10 நிமிஷத்துல உனக்காக சூப் ரெடி பண்ணிட்டு வரேன். ஏன் அவசரப்படுற? போறேம்மா போறேன். என் விதி இப்ப இருக்கு, என்ன பண்றது? போறேன், செஞ்சுதானே ஆகணும். கல்யாணத்தை அன்னைக்கே அவன் சொன்னான், போக போக புலி வாழ்க்கை பூனை மாதிரி மாறிடும்னு. என்ன மாப்பிள்ள, வாழ்க்கைலாம் எப்படி போகுது? எப்பா போதுண்டா போதுண்டா, நீ தாண்டா ஜெயிச்ச. டேய் மாப்பிள்ள, நான்லாம் அப்பவே சொன்னேன்லடா, இந்த மாதிரி ஆள்லாம் பட்டாதான் திருந்துவீங்க. எப்பயுமே ஒரு லைஃப் அட்வைஸ் சொல்றேன், கேட்டுக்கோங்க. கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி யோசிச்சிடணும். ஆனா கல்யாணம் பண்ண பிறகு எதை பத்தியும் யோசிக்கவே கூடாது. அப்பதான் வாழ்க்கை நல்லா இருக்கும்.